Hello friends, welcome to Gomathi's kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா மழை குளிர்காலத்துக்குலாம் ஏற்ற மாதிரியான ரொம்ப ஒரு சிம்பிளான லஞ்ச் கோம்போ தான் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த லஞ்ச் கோம்போவில் நம்ம வந்து பெருமாள் கோயிலில் மிளகோதரை அப்படின்னு ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த மெத்தடில் மிளகு சாதமும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான வாழைக்காய் வறுவல் தான் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஈஸியான லஞ்ச் மெனுலாம் போட்டிருக்கிறேன். அந்த லஞ்ச் மெனுவோட பிளேலிஸ்ட் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மிளகு சாதமும் வாழைக்காய் வறுவலும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மிளகு சாதம் செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொடி வந்து வறுத்து அரைக்கணும். அதுக்கு வந்து பேனை சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதிலே வந்து நிறத்துக்காக ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். இதில் காரம் இருக்காது. கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதிகமாக எண்ணெய் சேர்த்துட வேண்டாம். இப்போ தீயை கொஞ்சம் மிதமாக வச்சு அந்த சீரகம் கறியிடக்கூடாது. எல்லா பருப்பு வகையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா செவந்து இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். இப்போ இதை வந்து எடுத்து ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆறினதுக்கப்புறமா சின்ன ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அரைச்சா சரியாக இருக்கும். இதை கொஞ்சம் நீங்கள் நிறைய அரைச்சி ஒரு 10லேருந்து 15 நாள் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுறப்ப நம்ம சாதம் கிளறிக்கலாம். இப்போ வந்து இதை பொடியை வச்சு சாதம் எப்படி கிளறலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேனில் நான் வந்து நெய் சேர்த்துக்க போகிறேன். மிளகு சாதத்துக்கு கோயிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நெய் தான் சேர்த்துப்பாங்க. அதோட வாசனை வந்து மிளகு சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சாதம் பார்த்திங்க அப்படின்னா 1/2 கப்பு மெஷரிங் கப்பில் அரிசி எடுத்து நல்லா பொலன்னு வடிச்சிட்டு அதை வந்து ஆற வச்சுருக்கிறேன். ஆறிச்சு அப்படின்னா நல்லா உதிரியாக நமக்கு சாதம் கிடைக்கும். இப்போ இதிலே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நெய்யும் எண்ணெயும் கலந்த மாதிரி சேர்த்துக்கலாம், இல்லை நெய்யிலே செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் தாளிக்கிறதுக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தாளிக்கிற உடச்ச உளுத்தம் பருப்பு இருக்குல்லையே அதையும் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியணும். பருப்பு ரெண்டும் பார்த்திங்கன்னா செவந்து வரணும். இந்த அளவுக்கு இருக்கப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. அந்த பெருங்காயம் லைட்டாக அந்த எண்ணெயில் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஃபுல்லாக வந்து தீயை வந்து குறைச்சி வச்சுடுங்க, லோவாக வச்சுட்டு இப்போ நம்ம ஆற வச்சுருக்கிற சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருக்குறோம் இல்லையா பொடி, கிட்டத்தட்ட ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ தீயை கம்மியாகவே வச்சு நல்லா கிளறி கொடுத்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சாதம் நல்லா கிளறியாச்சு. நல்லா உதிரியான மிளகு சாதம் நல்லா கமன்னு வாசனையோட ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கேற்ற மாதிரி ஒரு வாழைக்காய் வறுவல் செய்யலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 வாழைக்காய் மீடியம் சைஸில் எடுத்து இந்த அளவுக்கு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் உங்களுக்கு 3லேருந்து 3.5 கப் அளவுக்கு இந்த சைஸில் கட் பண்ணது இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா விழுது அரைக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 8 சின்ன வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கிடைக்காத இடத்துல நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பூண்டு வந்து நான் உரிச்சிட்டு பாதியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிறேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இதுக்கு மிளகு காரம் தான் நல்லாயிருக்கும், அதனால் நான் 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1/8 டீஸ்பூன் பெருங்காய பொடி. இந்த வாழைக்காய் வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து நைஸாக இந்த அளவுக்கு திக்காக அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த வாழைக்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுத்தமாக வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம் இந்த அளவுக்கு. இப்போ நம்ம அரைச்ச விழுது இருக்கு இல்லையா அதை வந்து இதில் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே கலந்தாச்சு. இப்போ நம்ம வறுவல் செய்ய ஆரம்பிக்கலாம். வறுவல் செய்கிறதுக்கு நல்லா ஒரு அகலமான பேனாக எடுத்துகிட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு உடனே வந்து நம்ம கிளறி வச்சுருக்கிற வாழைக்காயை இதில் சேர்த்துக்குவோம். இப்போ இதில் நீங்கள் தண்ணியெலாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. இதில் இருக்கிற எண்ணெயிலேயே மிதமான தீயில் மூடி வச்சு அந்த ஆவியிலேயே வேக விடணும். இடையில நல்லா கலந்து விட்டுருங்க, அப்படி இல்லைன்னா கீழே மட்டும் நல்லா கருகி போயிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா இந்த அளவுக்கு வெந்துருச்சு. ஒரு தடவை நல்லா வாழைக்காய் வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் இந்த மாதிரி மூடி வைக்க வேண்டாம். மூடி வச்சோம் அப்படின்னா குழகுழப்பாகவே இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா இதை வந்து திறந்தே வச்சு ஒரு 5 நிமிஷம் இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு கிறிஸ்பியான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட மிளகு சாதத்தையும் வாழைக்காய் வறுவலையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதிஸ் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.